ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் திருநெல்வேலி ஸ்பெஷல் கோதுமை அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சம்பா கோதுமையை யூஸ் பண்ணி தான் இந்த திருநெல்வேலி அல்வா ரெடி பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுற இந்த அல்வாவுக்கு நான் சாதாரண கோதுமை தான் எடுத்திருக்கேன். ரேஷனில் வாங்குகிற கோதுமையை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம இந்த அல்வாவை ரெடி பண்ண போகிறோம். கோதுமையை நம்ம ஊற விட்டு பால் எடுத்து இந்த அல்வாவை ரெடி பண்ண போகிறோம். இந்த அல்வாவை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிவிட்டு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரை கப் அளவு கோதுமை எடுத்திருக்கேன். அரை கப் அளவு கோதுமைக்கு 3/4 கப் அளவு நெய்யும் 1 கப் அளவு சர்க்கரையும் தேவைப்படும். கோதுமையை க்ளீன் பண்ணிவிட்டு தூசி எதுவும் இல்லாமல் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இதை தண்ணி விட்டுட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக நான் ஊற விட்டு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் 10லேருந்து 15 மணி நேரம் வரையும் இந்த கோதுமையை ஊற விட்டுட்டு பால் எடுத்து இந்த கோதுமை அல்வாவை ரெடி பண்ணிக்கலாம். நான் இது மதிக்க சாதாரண கோதுமையை யூஸ் பண்ணி தான் இந்த அல்வாவை ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் சம்பா கோதுமையை கூட யூஸ் பண்ணிக்கலாம். கோதுமை ஒரு நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற விட்டு எடுத்திருக்கேன். நல்லா ஊறிருக்கு. ஒரு கோதுமையை எடுத்துகிட்டு கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். கோதுமையிலேருந்து அந்த பால் வெளியில் வர அளவுக்கு இது மாதிரிக்கு நல்லா ஊறி இருக்கணும். ஊற வச்ச தண்ணியை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிவிட்டு கோதுமையை மட்டும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் மூழ்கிற அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இதை மிக்சியில் கொடுத்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம கிரைண்ட் பண்ண கோதுமையை ஃபுல்லாக ஒரு சல்லடையில் வடிகட்டிட்டு கோதுமை பால் எடுத்து வச்சுக்கலாம். கோதுமை பால் ஃபுல்லாக அடியில் உள்ள பாத்திரத்தில் நல்லா இறங்குற மாதிரிக்கு ஸ்பூனை வச்சு இது மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சக்கையை நம்ம மறுபடியும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சக்கையை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு மிக்சியில் கொடுத்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு 2வது கோதுமை பால் எடுத்துக்கலாம். இப்போ 2வது கோதுமை பாலையும் சல்லடையில் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. கோதுமை பால் ஃபுல்லாக அடியில் உள்ள பாத்திரத்துக்கு இறங்கின பிறகு மறுபடியும் இதே சக்கையை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு 3வது கோதுமை பால் எடுத்துகிட்டு சல்லடையில் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஊற வச்ச கோதுமையை இது மாதிரிக்கு 2-3 தடவை மிக்சியில் கொடுத்து நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு கோதுமை பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்பூனை யூஸ் பண்ணி இது மாதிரி நல்லா கிண்டிட்டு நல்லா சக்கையை பிழிஞ்சி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக கையில் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி கோதுமை பாலை ஃபுல்லாக நல்லா பிழிஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த சக்கை நம்மளுக்கு தேவைப்படாது, இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த கோதுமை பாலை நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் வரையும் அப்படியே விட்டுருங்க. கோதுமை பால் ஃபுல்லாக அடியில் நல்லா தங்கி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரை கப் அளவு கோதுமைக்கு 3/4 கப் அளவு நெய்யும் 1 கப் அளவு சர்க்கரையும் எடுத்து வச்சுக்கோங்க. பாதி சர்க்கரையை கோதுமை அல்வா கிண்டுறதுக்கும் மீதி சர்க்கரையை நம்ம கேரமலைஸ்க்கும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கோதுமை பால் ஃபுல்லாக அடியில் தங்கியிருக்கு. மேலே உள்ள தண்ணியை மட்டும் இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு கோதுமை பாலை மட்டும் நம்ம இப்போ எடுத்துக்க போகிறோம். கோதுமை பால் எடுத்த உடனே இது மதிக்க 2லேருந்து ஒரு 5 மணி நேரத்துக்கு இந்த பாலை நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா கெட்டியான கோதுமை பால் ஃபுல்லாகவே அடியில் தங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், கோதுமை பால் ஃபுல்லாகவே அடியில் நல்லா தங்கியிருக்கு. தண்ணியை மட்டும் இப்போ நாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இந்த தண்ணி நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ கோதுமை பால் இந்த அளவு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம கோதுமை அல்வா ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த திக்கான கோதுமை பாலை இந்த கிளாஸில் மாற்றிக்கலாம். எனக்கு 1 கிளாஸ் அளவு கோதுமை பால் கிடைச்சது. கோதுமை பால் எடுத்துகிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு மட்டும்தான் இந்த பாத்திரத்தில் நான் வச்சுருந்தேன். ஆனாலும் பாருங்கள், அடியில் கோதுமை பால் எந்த அளவு திக்காக ஒட்டி இருக்குன்னு. இதையும் நம்ம நல்லா கரண்டியில் இது மாதிரிக்கு கிண்டிட்டு கிளாஸில் மாற்றிட்டு எடுத்துக்கலாம். இப்போ 1 கிளாஸ் அளவு கோதுமை பால் இருக்குது. இப்போ கோதுமை பால் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அல்வா செய்கிற பாத்திரத்துக்கு இந்த பாலை மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ 1 கிளாஸ் அளவு கோதுமை பாலுக்கு 3 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அல்வா செய்கிறதுக்கு நீங்கள் எடுத்துக்கிற பாத்திரம் இது மாதிரி கனமானதாகவும் அகலமானதாகவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அல்வா கிண்டுறப்ப கை வலிக்காமலும் கை விடாமல் கிளறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ தண்ணியை ஃபுல்லாக நல்லா அளந்துட்டு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இப்போ பாலோடு சேர்த்து தண்ணியவும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
கரண்டி வந்து நீளமான கரண்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அகலமான கனமான பாத்திரமும் நீளமான கரண்டியும் இருந்தால் அல்வா செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பாலை அடுப்பில் வச்சுட்டு கிண்ட ஆரம்பிச்சிடலாம். கோதுமை பாலை அடுப்பில் வச்சதுலேருந்து அல்வா ரெடியாகிற வரையும் கரண்டியால் நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நம்ம கைவிட்டோம்னா கூட இந்த அல்வா வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. பால் இப்போ நல்லா திக்காக மாற ஆரம்பிச்சிருச்சு. இதிலேருந்து நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். இப்போ கொஞ்சம் பாத்திரத்தில் ஒட்டாமலும் வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு பவுல் சர்க்கரையில் பாதியை மட்டும் சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிற சர்க்கரையை நம்ம சுகர் கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரையை சேர்த்துட்டு அடி விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இன்னொரு அடுப்பில் இப்போ சுகர் கேரமலைஸ் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்கிற பாதி சர்க்கரையை சேர்த்துட்டு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு சுகர் கேரமலைஸ் ரெடி பண்ணிக்கோங்க. அடுப்பை நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு சைடு சுகர் கேரமலைஸ் ஆகிட்டுருக்கு. அந்த பக்கமும் நீங்கள் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். சுகர் கேரமலைஸ் ஆகி இது மாதிரி கோல்டன் கலர் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ கேரமலைஸ் ஆன சுகரை வந்துட்டு நம்ம கோதுமை அல்வாவில் சேர்த்துட்டு நல்லா கரண்டியால் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இதை வந்து ஒரே நேரத்தில் சேர்க்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கோதுமை அல்வாவுக்கு நம்ம எந்த கலரும் சேர்க்க தேவையில்லை. இது மாதிரிக்கு கேரமலைஸ் பண்ண சுகரை மட்டும் சேர்த்தாலே போதும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதுக்கு நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம், ரெட் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஆனால் இதில் பாருங்கள், நம்ம ஃபுட் கலர் சேர்க்காமலே இந்த அல்வா வந்து ரொம்ப சூப்பராக நல்லா கலராக வந்துருச்சு. லாஸ்ட்டாக இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். நெய்யை வந்து 2-3 தடவையாக பிரித்து சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் நெய்யை ஃபுல்லாக அல்வா நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறமா இன்னொரு தடவை நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இது மாதிரிக்கு 2-3 தடவையாக பிரித்து நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தடவை சேர்த்து நெய்யை ஃபுல்லாக அல்வா நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கு. இப்போ 2வது தடவையாக நெய்யை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அல்வா ஃபுல்லாக இந்த நெய்யை நல்லா அப்சர்வ் பண்ணுற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 தடவை சேர்த்து நெய்யை ஃபுல்லாக அல்வா நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ 2 ஏலக்காயை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் அல்வா கூட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பேலன்ஸ் இருக்கிற நெய்யை இன்னொரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் சூடு பண்ணிவிட்டு முந்திரியை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை அல்வாவில் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கலந்து எடுத்துக்கலாம். நெய் சேர்க்குறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரிக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முந்திரியை சேர்த்துட்டு இது மாதிரிக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நெய்யை ஃபுல்லாக அல்வா நல்லா அப்சர்வ் பண்ணுற வரையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நெய் தடவி வச்சுருக்கிற ஒரு பாத்திரத்துக்கு இந்த அல்வாவை மாற்றிடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்டியான ரொம்ப சூப்பரான திருநெல்வேலி கோதுமை அல்வா ரொம்ப சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. கோதுமையாக பால் எடுத்து இது மாதிரிக்கு அல்வா ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வரும். எந்த ஃபுட் கலரும் சேர்க்காமல் பாருங்கள், ரொம்ப சூப்பராக அல்வா ரெடி ஆகிடுச்சு. பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த அல்வாவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.